அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் இருந்தபடியே நம் தலைமுடிக்கு இயற்கையான முறையில் கண்டிஷனர் தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பாக ஆழியா சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வறட்சியான கூந்தல், கரடு முரடான கூந்தல், சாதுவான கூந்தல், எண்ணெய் பிசுபிசுப்பு உள்ள கூந்தல் என்று பல வகைகள் இருந்தாலும் ஆரோக்கியமாக எந்த விதமான செயற்கை கண்டிஷனர் வகைகள் போடாமல் இயற்கையாகவே நம்முடைய கூந்தல் பட்டு போல அலைப்பாய வீட்டில் இருக்கும் 2 பொருட்களே போதும். அது என்ன என்பதை பற்றி இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். எல்லார் வீட்டிலும் இந்த 2 பொருட்கள் கட்டாயமாக இருக்கும். ஆரோக்கியத்திற்கும் அழகிற்கும் பெரும்பாலும் இந்த 2 பொருட்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் எந்த 2 பொருட்கள் நாம் பயன்படுத்த இருக்கிறோம், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை பார்க்கலாம். நாம் முகத்திற்கு பயன்படுத்தும் பயத்தமாவு மற்றும் தயிர் தான் அந்த 2 பொருட்கள். இந்த 2 பொருட்களையும் முக அழகிற்கு மற்றும் கூந்தல் பராமரிப்பிற்கு பெரும்பாலானோர் பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் வாரம் ஒரு முறையாவது உங்களுடைய கூந்தலுக்கு பயத்தமாவு மற்றும் தயிர் இரண்டையும் சம அளவில் எடுத்துக்கொண்டு பேஸ்ட் போல் செய்து கொள்ளுங்கள். பின்னர் தலை முழுவதும் தடவி விட்டு 1 மணி நேரம் ஊற விடுங்கள். 1 மணி நேரம் கழித்து சாதாரண தண்ணீர் கொண்டு தலையை நன்றாக அலசிவிட்டால் போதும். கூந்தல் பட்டு போல கண்டிஷனர் போட்டது போல மென்மையாக மாறிவிடும். நிறைய பேருக்கு ஷாம்பு மற்றும் கண்டிஷனர் இவை இரண்டிற்குமே வித்தியாசம் தெரியாமல் இருக்கும். இப்பொழுதெல்லாம் கண்டிஷனரை தனியாக யாரும் வாங்குவது இல்லை. ஷாம்புவோடு கண்டிஷனரும் இலவசமாகவே கொடுக்கிறார்கள். ஆனால் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை கூட தெரியாமல் பலரும் பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையான கண்டிஷனர்கள் கூந்தலுக்கு மாய்ஸ்சரைசர் போன்ற செயல்பட்டாலும் செயற்கையானது தான். எனவே மேற்கூறிய இந்த டிப்ஸை பயன்படுத்தினால் போதும், இயற்கையாகவே கண்டிஷனர் போட்டது போல் உங்கள் கூந்தல் பட்டு போல ஜொலிக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. முதலில் ஷாம்புவை தண்ணீரில் கலந்து தலை முழுவதும் அலசிவிட்டு இறுதியாக கண்டிஷனர் போட்டு 2 நிமிடம் கழித்து தலையை அலசிவிட்டால் கூந்தல் பட்டு போல மாறிவிடும். ஆனால் இந்த முறையில் முதலில் தலையை அலசிய பிறகு லேசாக ஷாம்பு போட்டு 1 முறை தலையை அலசி விடுங்கள், அது போதும். இதனால் கூந்தல் இயற்கையாகவே ஆரோக்கியமான முறையில் பட்டு போல ஜொலிக்கும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள ஆழியா சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அதோடு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் சந்தேகங்களையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.